சளி இருமல் பிரச்சனையா? இந்த டிப்பை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக சளியும் இருமல்லேருந்து முழுசாக வெளிவந்துடலாம். அதுக்கு என்ன பண்ணலான்னா, ஒரு 4லேருந்து 6 மிளகு எடுத்துக்கலாம். பசங்களுக்குன்னா ஒரு 2லேருந்து ஒரு 3 மிளகு மட்டும் போதும். அதை நல்லா மைய இடிச்சிட்டு தூள் ஆகிற மாதிரி நல்லா நைஸாக இடிச்சிடணும். கொஞ்சம் மிளகாக இருந்தால் கொஞ்சம் முழுங்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் நல்லா தூளாக அரைச்சிட்டாவே நல்லா நைஸாக இருக்கும். அதை எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அதில் பியூரான ஹனி, தேன் தான். அதை ஒரு டேபிள் ஸ்பூன் அந்த மிளகுத்தூளில் கலக்கிட்டு நல்லா அதை பசங்களுக்கு ஒரு வாரத்துக்கு மேலே டெய்லியும் கொடுத்துட்டு வந்தால் சளியிலிருந்து சளி இருமல் முழுசாகவே குணமடையும். இது போல் உங்களுக்கு பியூரான ஹனி வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ரிப்ளை வரும். ஹோம் டெலிவரியும் உண்டு. மறக்காமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.